இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஆம்பியர் ஸ்கூட்டர் தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டி செகண்ட் சர்வீஸ் ஷோரூமில் போயிட்டு வந்திருக்குது. வீடியோ எடுக்கிறதுக்கு இப்போ தான் வாய்ப்பு கிடச்சிச்சு. இந்த வண்டியில் என்னன்னா சார்ஜிங் போர்ட் கீழே இருக்குது பாருங்கள். அடுத்து டிக்கியில் இடம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஆஃப் ஹெல்மெட் வைக்கிற அளவுக்கு தான் இடம் இருக்குது. டிக்கி திறந்தோடனே ஒரு எல்இடி லைட் இருக்குது. நைட்டில் லேம்ப் மாதிரி வெளிச்சமாக இருக்கும். அடுத்து டிக்கி கீழே பேட்ரி இருக்குது. பேட்ரி 60 வோல்ட் 38 AH. இதுதான் அந்த எல்இடி லேம்ப். நல்லா பிரைட்டாகவே இருக்குது, பிரைட்னஸாக. எம்சிபி சைடில் கொடுத்துருக்குறாங்க. ஏதாவது ஷார்ட் சர்க்யூட் வந்துச்சுன்னா ட்ரிப் ஆகிறதுக்கு. அடுத்து டிஸ்பிளேயில் ஸ்பீடு எவ்வளோ எல்லாமே தெரியும். பேட்ரி பர்சன்டேஜாக காட்டுற மாதிரி இருக்குது. ஹையில் 60க்கு மேலே காட்டுது. லோவில் 35 அதுக்குள்ளே காட்டுது, 40 இப்படி. வெயிட் வச்சுட்டு நம்ம உக்காந்திட்டு வண்டியில் போனோமா 33 வரைக்கும் போகுது லோவில். ஹையில் 55 இப்படி தான் போகுது வெயிட் வச்சுட்டு போனால். பாருங்கள், வீலில் சுற்றுது ஹப் மோட்ரு. ஹப் மோட்டார் ஒயர் அந்த கீழே போகுது பாருங்கள். மொபைல் ஃபோன் வச்சுக்கிற அளவுக்கு முன்னாடி கொஞ்சம் இடம் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.